Hello friends, welcome to Crack A4. Beginners வந்து நிறைய பேர் கேட்டிருக்க क्वेश्चन என்னன்னா ஒரு A4 preparation strategy சொல்லுங்க அப்படினு சொல்லி நிறைய கேட்டிருந்தாங்க. நம்ம வந்து preparation strategy போறதுக்கு முன்னாடி ஓவராலா என்னென்ன டாபிக்ஸ்லாம் படிக்கணும், என்னென்ன டாபிக்ஸ்லாம் கவர் பண்ணனும், அதே மாதிரி examination process என்ன அப்படிங்கறது just ஒரு go through. First prelims இருக்கும், then mains and then interview. Prelims வந்து பாத்தீங்கன்னா totally 150 marks, 3 sections இருக்கு. Quants, reasoning and English. இது மூணுமே வந்து செக்ஷனல் டைமிங்ஸ் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் வந்து செக்ஷன்ஸ் ஸ்வாப் பண்ண முடியாது. இப்போ ஃபர்ஸ்ட் உங்களுக்கு குவான்ஸ் வருது அப்படின்னா நெக்ஸ்ட்டு வந்து உங்களுக்கு இங்கிலீஷ் செக்ஷன் அப்படின்னா நீங்கள் குவான்ஸ் அவங்க கொடுத்த டைம்குள்ளே குவான்ஸில் எவ்வளோ கொஷின்ஸ் அட்டன் பண்ண முடியுமோ அவ்வளோ அட்டன் பண்ணிடணும். நீங்கள் இங்கிலீஷ் செக்ஷன் போனதுக்கப்புறமா நீங்கள் திருப்பியும் எனக்கு குவான்ஸ் நான் பண்ணுறேன், இங்கிலீஷ் சீக்கிரமாக முடிச்சிட்டேன் 50 கொஷின்ஸும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் குவான்ஸ் வர முடியாது. இந்த மாதிரி செக்ஷனல் ஸ்வாப்பிங் கிடையாது. அதே மாதிரி செக்ஷனல் கட் ஆஃபும் உண்டு. ப்ரிலிம்ஸ் வந்து ஒரு குவாலிஃபையிங் எக்ஸாமினேஷன் தான். இதில் நீங்கள் கட் ஆஃப் மட்டும் கிளியர் பண்ணிட்டா போதும். இதில் வர மார்க் வந்து உங்கள் ஃபைனல் ஸ்கோரில் வந்து அஃபெக்ட் ஆகாது. பட் ஒரு செக்ஷன் வைஸ் கட் ஆஃபும் நீங்கள் வந்து கிளியர் பண்ணியிருக்கணும். ஓவரால் கட் ஆஃபும் வந்து நீங்கள் கிளியர் பண்ணியிருந்தால் தான் மெயின்ஸுக்கு வந்து எலிஜிபிள். மெயின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொஃபஷனல் நாலேஜ் டெஸ்ட் பண்ணுற மாதிரி அக்ரி அண்ட் அக்ரி அலைட் சப்ஜெக்ட்ஸோட கொஷின்ஸ் இருக்கும். 60 மார்க்ஸுக்கு. இதுவும் வந்து அப்ஜெக்டிவ் டைப் தான். இதில் குவான்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நான் மேஜரான டாபிக்ஸ் எல்லாமே லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கேன். சிம்பிளிஃபிகேஷன், அப்ராக்சிமேஷன், நம்பர் சீரிஸ், இன்இக்வாலிட்டிஸு, டேட்டா இன்டர்பிரிட்டேஷன், இந்த மாதிரி எல்லா டாபிக் டேட்டா இன்டர்பிரிட்டேஷன் கேட்கலாம். அதே மாதிரி நியூ பேட்டர்ன் ஆஃப் கொஷின்ஸும் வந்து டெவலப் ஆகிட்டே இருக்குது. அந்த மாதிரியான கொஷின்ஸ் வந்து இந்த டேட்டா சஃபிஷியன்சிலாம் வருது. அந்த மாதிரியெல்லாம் இருக்கும்போது நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கணும், எந்த டாப்பிக்கையும் ஒமிட் பண்ணாமல் பார்த்துக்கணும். அப்போ தான் வந்து டேட்டா சஃபிஷியன்சிலாம் வந்து உங்களுக்கு சம்ஸ் வந்து அட்டன் பண்ண முடியும். இல்லைன்னா அந்த சம்ஸ் எல்லாமே நீங்கள் அட்டன் பண்ண முடியாமல் போயிடும். நீங்கள் வந்து ஓல்டு பேட்டர்ன் ஆஃப் கொஷின்ஸ் மட்டும் பார்த்துக்காம இப்போது ரீசெண்டாக வர எக்ஸாம்ஸ் எல்லாம் கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க. அதில் என்ன மாதிரியான பேட்டர்ன் வந்து கொடுத்துருக்காங்க, நியூவாக ஏதாவது பேட்டர்ன் ஆஃப் கொஷின் இருந்ததுன்னா அந்த மாதிரியான கொஷின்ஸையும் வந்து கொஞ்சம் பார்த்துட்டு நீங்கள் எக்ஸாமுக்கு போங்க. இந்த டாபிக்ஸையும் ஒமிட் பண்ணாமல் பாருங்கள். ப்ராக்டிஸ் இஸ் மஸ்ட், பிகாஸ் அக்யூரசி இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஏன்னா நெகட்டிவ் மார்க்கிங் இருக்குது. 3 செக்ஷன்ஸுக்குமே நெகட்டிவ் மார்க்கிங் இருக்குது. ஈவன் தோ மெயின்ஸுக்கும் நெகட்டிவ் மார்க்கிங் இருக்குது. நீங்கள் வந்து ரொம்ப அக்யூரேட்டாக எவ்வளோக்கு எவ்வளோ 100% அக்யூரசியோடு நீங்கள் கொஷின்ஸ் அட்டன் பண்ணிங்கன்னா தட் வில் பி மச் பெட்டர். ஏன்னா நீங்கள் 30 கொஷின் அட்டன் பண்ணி அதில் 10 கொஷின் தப்பாக போகிறதுக்கு நீங்கள் 20 கொஷின் அட்டன் பண்ணாலும் 20 கொஷினும் கரெக்டாக அட்டன் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து உங்களோட ஸ்கோர்ஸ் வந்து குறையாது. அதே மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஸ்கோப் இருக்குது. நீங்கள் வந்து குவாலிஃபை ஆகிறதுக்கு, மெயின்ஸ் குவாலிஃபை ஆகிறதுக்கு நிறைய ஸ்கோப்ஸ் இருக்குது. அதுக்காக சொல்கிறேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரீசனிங்லேயும் இதெல்லாம் இம்பார்ட்டன்ட். இன்புட் அவுட்புட், சிலாஜிசம், பிளட் ரிலேஷன், ரேங்கிங்கு, டிரெக்ஷன், டிஸ்டன்ஸ், கோடிங் டிகோடிங்லாம் இயர்லி வந்து நியூ பேட்டர்ன்ஸ் வந்துட்டே இருக்குது. ஸோ அதெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்மளால் சால்வ் பண்ண முடியும். பட் அந்த டைம்குள்ளே சால்வ் பண்ணுறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ நிறையா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். எந்த மாதிரி அந்த கொஷினை அப்ரோச் பண்ணால் நம்ம வந்து டைம் சேவ் பண்ணி சீக்கிரமாக சால்வ் பண்ணலாம் அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா போக வந்து உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஈஸியாக டைம் மேனேஜ் பண்ணிடலாம். அதே மாதிரி சிச்சுவேஷன் பேஸ்டு கொஷின்ஸு, வெர்பல் ரீசனிங் டைப் ஆஃப் கொஷின்ஸ் எல்லாம் கூட இப்போ ரீசனிங்கில் கேட்குறாங்க. ஸோ அந்த மாதிரியான கொஷின்ஸ் எல்லாம் கேட்டாங்கன்னா அதர் டாபிக்ஸ் எல்லாம் நீங்கள் ஸ்ட்ராங்காக இருந்தால் மட்டும்தான் அந்த கொஷின் அட்டன் பண்ண முடியலனாலும் ரீசனிங்கில் நீங்கள் வந்து நல்ல மார்க்ஸ் வந்து ஸ்கோர் பண்ண முடியும். அதனால எந்த டாப்பிக்கையும் ஒமிட் பண்ணாமல் அதனோட பேசிக்ஸ் என்ன அப்படிங்கிறதையாவது அட்லீஸ்ட் வந்து பார்த்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து இங்கிலீஷில் வந்து மோஸ்ட்லி பார்த்தா கிராமர் தான் சில பேர்த்துக்கு பயமாக இருக்கும். ஸோ அப்படி வந்து கிராமர் எனக்கு சுத்தமாக தெரியாது அப்படின்னு இருக்கிறவங்க வந்து ரீடிங் பார்ட் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். நான் இங்கே லிஸ்ட் அவுட் பண்ணிக்க பாருங்கள். ரீடிங் காம்ப்ரிஹென்ஷன், பேராஜம்பிள், சினானிம், ஆண்டனிம், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் படித்து நிறையா படிக்க உங்களுக்கு வந்து வாசிக்க அது தெரிஞ்சிடும். கண்டிப்பாக இந்த வேர்டுக்கு இந்த மீனிங் தான் வரும், இது கண்டிப்பாக வராது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சினானிம்ஸ், ஆண்டனிம்ஸ்லாம் சூஸ் பண்ணிடலாம். அதே மாதிரி நீங்கள் அந்த பேசேஜை அது என்ன சொல்ல வருது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா ஈஸியாக ரீடிங் காம்ப்ரிஹென்ஷன் அண்ட் பேராஜம்பிள் வந்து நீங்கள் வந்து அடிச்சிடலாம். எரர் ஸ்பாட்டிங் வந்து பேசிக் எரர்ஸ் இருக்கிற மாதிரி கண்டிப்பாக 1 or 2 கொஷின்ஸ் கேட்பாங்க. அண்ட் 1 or 2 மேபி ட்ரிக்கியாக கூட இருக்கலாம். ஸோ அப்படி வந்து ரீடிங் பார்ட் வந்து கரெக்டாக வரல அப்படிங்கிற டைமில் கண்டிப்பாக எரர் ஸ்பாட்டிங் வந்து நீங்கள் அட்வான்ஸ்ட் லெவலும் கொஞ்சம் பார்த்து வச்சுருந்தீங்கன்னா அது நல்லா ஹெல்ப் பண்ணும். அண்ட் தென் கிளாஸ் டெஸ்ட், இடியம்ஸ் அண்ட் ஃப்ரேசஸ். சில இடியம்ஸ் வந்து ஈஸியாக இருக்கும், சில ஃப்ரேசஸ் வந்து கரெக்டாக அவங்களால
கிளிக் பண்ண முடியும். அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் எது ஃபிட்டின் ஆகும் அப்படிங்கிறத வந்து நம்ம கண்டுபிடிக்க முடியும். அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் 1 or 2 கொஷின்ஸ் நீங்கள் போட்டுடலாம். ஈவந்தோ நிறையா நீங்கள் வந்து வாசிங்க, இங்கிலீஷ் வாசிக்க ஆர்டிகல்ஸ் படிக்கலாம், நியூஸ் பேப்பர்ஸ் ரீட் பண்ணலாம், அல்லது ஏதாவது ஸ்டோரி புக்ஸ், இந்த மாதிரி உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுங்கள். போக போக நீங்கள் கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இந்த நியூஸ் பேப்பர் சென்டர் காலம்லாம் நீங்கள் ரீட் பண்ணிங்கன்னா, சென்டர் பேஜ்லாம் ரீட் பண்ணிங்கன்னா, தென் யூ வில் கெட் டு நோ எப்படி ஈஸியாக நம்ம வந்து கிராக் பண்ணுறது அப்படிங்கிறது உங்களுக்கு தானாகவே தெரிஞ்சிடும். இது பெரிய டிஃபிகல்ட்டியாக இருக்காது. பட் ப்ராக்டிஸ் வந்து கண்டிப்பாக தேவை. ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இங்கிலீஷ் வந்து என்னால் செக்ஷனல் கட் ஆஃப் கிளியர் பண்ண முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க டெய்லியும் கண்டிப்பாக நியூஸ் பேப்பர் படிங்க. அது படிச்சிங்கனாவே இங்கிலீஷ் ஏதோ ஒரு இங்கிலீஷ் நியூஸ் பேப்பர் படிங்க, கண்டிப்பாக உங்களுக்கு அது ஹெல்ப் பண்ணும். there is no doubt in that. நெக்ஸ்ட் நம்ம மெயின்ஸ் பார்ப்போம். மெயின்ஸ் வந்து 60 மார்க்ஸு. நான் லிஸ்ட் அவுட் பண்ணிக்க ஆல்மோஸ்ட் எல்லா டாபிக்ஸுமே லிஸ்ட் அவுட் பண்ணிவிட்டேன். ஏதாவது மிஸ் பண்ணியிருந்தால் அதையும் சேர்த்துக்கோங்க. ஜென்ரல் அக்ரி, அக்ரானமி, ஹார்ட்டி, அனிமல் ஹஸ்பண்ட்ரி, சீட் சயின்ஸு, சாயில் சயின்ஸ், என்டமாலஜி, பேத்தாலஜி, வீட் சயின்ஸு, எக்ஸ்டென்ஷன், எக்கனாமிக்ஸு, ஃபாரஸ்ட்ரி, ஃபிஷரிஸ், இந்த மாதிரி எல்லாமே இருக்குது. ப்ளஸ் ஸ்கீம்ஸ் பார்க்கணும் கண்டிப்பாக. அக்ரி பேஸ்டு ஸ்கீம்ஸு, ரூரல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அதே மாதிரி ரூரல் டெவலப்மெண்ட் ரிலேட்டட் ஸ்கீம்ஸ் எல்லாம் பார்த்துக்கோங்க. இந்த ரோட் ஃபெசிலிட்டி கொடுக்குற ஸ்கீம்ஸு, அண்ட் தென் எனர்ஜி எலக்ட்ரிசிட்டி கொடுக்கறது, அண்ட் தென் மெக்னரா ரூரல் எம்ப்ளாய்மெண்ட், நேஷ்னல் ரூரல் எம்ப்ளாய்மெண்ட் ஸ்கீமு, இந்த மாதிரி எல்லாம் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி ஃபார்மர்ஸ்க்கு ரிலேட்டடாக இப்போ பவுல்ட்ரி ஃபார்மர்ஸ்க்கு என்ன ஸ்கீம்ஸ் கொடுத்துட்ருக்காங்க, டெய்ரி ஃபார்மர்ஸ், டெய்ரி என்டர்பிரினர்ஸ்க்கு என்ன மாதிரியான ஸ்கீம்ஸ் இருக்குது, டெய்ரி டெவலப்மெண்ட்டுக்கு ஏதாவது ஸ்கீம்ஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்களா, அதே மாதிரி வேறு ஏதாவது இன்சூரன்ஸ் ஸ்கீம்ஸு, பிரதான் மந்திரி ஃபசல் பீம் யோஜனா, கிசான் சம்மன் நிதி, இந்த மாதிரி ஃபார்மரை வந்து அவங்களோட லைவ்லிஹுட் டெவலப்மெண்ட்காகவும், அதே மாதிரி ஃபார்மிங்கே வந்து டெவலப் பண்ணுறதுக்கு என்னென்ன மாதிரியான ஸ்கீம்ஸ்லாம் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துக்கோங்க. அண்ட் தென் கரண்ட் அஃபேர்ஸ், ரீசெண்டாக ரிலீஸ் ஆன வெரைட்டிஸ் பார்த்துக்கலாம், அல்லது வேறு ஏதாவது ரீசன்ட் நியூஸஸ். இப்போ கோவிட்னால வந்து ஃப்ரீயாக வந்து பிடிஎஸ் பப்ளிக் டிஸ்ட்ரிபியூஷன் சிஸ்டத்தில் வந்து ரைஸு, வீட்டு இதெல்லாம் கொடுத்தாங்க. அந்த மாதிரி பல்சஸ்லாம் கொடுத்தாங்க. அந்த மாதிரியான கரண்ட் அஃபேர்ஸ்லாம் பார்த்துக்கோங்க. யாராவது ஏதாவது ஒரு ஸ்கீம் லான்ச் பண்ணாங்கன்னா அது யார் லான்ச் பண்ணா, எப்போ லான்ச் பண்ணாங்க, அது எங்கே லான்ச் பண்ணாங்க, இந்த மாதிரியான டீட்டெயில்ஸ் கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாமே கொஞ்சம் பார்த்துக்கோங்க. பிகாஸ் நம்ம வந்து மெயின்ஸை பொறுத்த வரைக்கும் இப்போ அக்ரானமியில் 10 கொஷின் கண்டிப்பாக வரும், சீட் சயின்ஸில் 2 கொஷின் வரும் அப்படிங்கிற மாதிரி எந்த ப்ளூ பிரிண்ட்டுமே கிடையாது. அவுட் ஆஃப் த பாக்ஸ் அந்த வருஷம் எப்படி கொஷின் செட் பண்ணுறாங்க அப்படின்னு யாருமே சொல்ல முடியாது. பிகாஸ் லாஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா எக்ஸ்பெக்ட் பண்ணாத அளவுக்கு ஃபிஷரிஸ்லேருந்து கொஷின்ஸ் கேட்டிருந்தாங்க. ஒரு 4 கொஷின்ஸ் பக்கம் ஃபிஷரிஸ்லேருந்தே வந்திருந்தது. செரிகல்ச்சர்லேருந்து 1 or 2 கொஷின்ஸ் கேட்குறாங்க, எபிகல்ச்சர்லேருந்து கேட்குறாங்க, ஜெனட்டிக்ஸில் பிளான் ரீடிங் அண்ட் ஜெனட்டிக்ஸ்லேருந்து கூட 1 or 2 கொஷின்ஸ் சில டைம் வந்திருக்கு. ஸோ நீங்கள் வந்து எல்லா டாபிக்ஸையுமே கவர் பண்ணியிருந்தால் மட்டும்தான் ட்ரிக்கியான கொஷின்ஸ் ஒமிட் பண்ணுறதுக்கு, பிகாஸ் இதுலேயும் நெகட்டிவ் மார்க்கிங் இருக்குது. ஸோ நம்ம ட்ரிக்கியான கொஷின்ஸ் அட்டன் பண்ண முடியாத போகிற டைமில் மற்ற கொஷின்ஸ் வந்து மற்ற டாபிக்ஸ் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். மேஜர் டாபிக்ஸ் இந்த அக்ரானமி, ஹார்ட்டி, அனிமல் ஹஸ்பண்ட்ரி மட்டும் பார்த்துட்டு போகாதீங்க, எல்லா டாப்பிக்குமே பார்த்துட்டு போங்க. ஈவந்தோ பேத்தோ என்டோ கூட கொஞ்சம் பார்த்துட்டு போங்க. ஏன்னா இந்த லோக்கஸ்ட் அட்டாக்லாம் வந்து ஒரு பெரிய நியூஸாக போயிட்டு இருந்தது, அதுலேருந்து கேட்கலாம். அந்த மாதிரி இருக்கும்போது அதனோட யங் ஒன்ஸ் என்ன, அது வந்து எங்கே ப்ரீட் பண்ணுது, சாயிலில் ப்ரீட் பண்ணுதா, இல்லை பிளான்ட் பார்ட்ஸில் இதில் ப்ரீட் பண்ணுது, எந்த டைமில் அதை அட்டாக் பண்ணுது, எந்த பிளான்ட் பார்ட் அட்டாக் பண்ணுது, இந்த மாதிரிலாம் கூட என்டமாலஜி அண்ட் பேத்தாலஜிலிருந்து வந்து கொஷின்ஸ் கேட்கலாம். என்ன மாதிரி வந்து இந்த பேத்தோஜன் எப்படி ஸ்ப்ரெட் ஆகுது, அந்த மாதிரி நிறையா கொஷின்ஸ் கேட்கலாம். வீட் சயின்ஸில் வந்து பார்த்திங்கன்னா எந்த வீடு வந்து எங்கேருந்து வந்தது, இது நம்ம இண்டிஜினஸ் வீடா இல்லை வெளியே இருந்து நம்ம எக்ஸ்போர்ட் ஆர் இம்போர்ட் பண்ணும்போது நம்மளுக்கு இந்தியாவுக்குள்ளே வந்த வீட்ஸா, அந்த வீட்ஸை எராடிகேட் பண்ணுறதுக்கு ஏதாவது ஸ்கீம்ஸ் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்களா, ஏதாவது ப்ரோக்ராம்ஸ் டெவலப் பண்ணாங்களா, அந்த மாதிரியெல்லாம் வந்து கொஷின்ஸ் வந்து நீங்களாக ஃப்ரேம் பண்ணிக்கலாம். நீங்கள் போக போக உங்களுக்கே அந்த ஐடியா இருக்கும்போது ஈஸியாக கொஷின்ஸ் வந்து நீங்கள் சால்வ் பண்ணிடுவீங்க. எந்த டாப்பிக்கையும் ஒமிட் பண்ணாமல் போங்க, பிகாஸ் நெகட்டிவ் மார்க்கிங் இருக்குது. ஸோ கன்ஃபியூஸ் ஆகாத அளவுக்கு உங்களுக்கு வந்து அந்த டாபிக் அந்த ஃபினாமினன் பற்றி உங்களுக்கு ஐடியா இருந்ததுன்னா மட்டும்தான் நம்ம வந்து கொஷின்ஸ் வந்து சால்வ் பண்ண முடியும். இப்போ வந்து ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு சொன்னோன்னா இப்போ வந்து மே எண்ட் ஆகிடுச்சு. ஸோ நீங்கள் இப்போருந்தே ப்ரிப்ரேஷன் ஸ்டார்ட் பண்ணுறது வெல் அண்ட் குட். நீங்கள் இப்போ ஸ்டார்ட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். கண்டிப்பாக ஃபர்ஸ்ட் அட்டெம்ப்டில் கூட உங்களால் கிளியர் பண்ண முடியும், டவுட்லாம் கிடையாது. நிறைய பேர் ஃபர்ஸ்ட் அட்டெம்ப்ட்லேயே கிளியர் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து நீங்கள் இப்போ ஸ்டார்ட் பண்ணுறீங்க ப்ரிப்ரேஷன் அப்படின்னா, பிகினராக இருக்கீங்கன்னா போத் ப்ரிலிம்ஸ் அண்ட் மெயின்ஸ் ரெண்டுமே வந்து
பேரலாக வந்து ஒரு டாப்பிக்காக இன்றைக்கி ப்ரிலிம்ஸில் வந்து ரீசனிங்கில் ஒரு டாபிக் பார்க்குறேன், குவான்ஸில் ஒரு டாபிக் பார்க்குறேன், இந்த மாதிரி பார்த்து ஃபஸ்ட்டு டாபிக்ஸ் எல்லாத்தையும் கவர் பண்ணுங்கள். மெயின்ஸும் அப்படி தான். மெயின்ஸில் வந்து ஃபர்ஸ்ட் நீங்கள் சாயில் சயின்ஸ் வந்து எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா சாயில் சயின்ஸ் ஸ்டார்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த டாப்பிக்கில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது அல்லது எந்த டாபிக் உங்களுக்கு ஈஸி அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதை வச்சு ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா போக போக நீங்கள் ஈஸியாக பிக்கப் பண்ணிக்குவீங்க, உங்களுக்கு கொஞ்சம் கான்ஃபிடென்ஸ் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பேரலாக ப்ரிலிம்ஸ் அண்ட் மெயின்ஸ் ஆன எல்லா டாபிக்ஸும் கவர் பண்ணிகிட்டே வாங்க. ஒரு 3 months உங்களுக்கு சாலிடாக இருக்குது நோட்டிஃபிகேஷன் வர்றதுக்கு. செப்டம்பரில் தான் நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களோட பர்சனல் டைம் அண்ட் லீவ்ஸ் ஹாலிடேஸ் எல்லாம் போகவே 3 months உங்களுக்கு சாலிடாக கிடைக்கும். கண்டிப்பாக இந்த 3 monthsல நீங்கள் ப்ரிலிம்ஸ் அண்ட் மெயின்ஸ் ரெண்டுக்குமான டாபிக்ஸ் வந்து கவர் பண்ணி முடிச்சிடலாம். அப்படி இல்லை ஸ்லோவாக போனால் கூட டு த மோஸ்ட் 3/4 ஆஃப் மெயின்ஸ் வந்து நீங்கள் கவர் பண்ணிடுங்க ப்ரியர் டு நோட்டிஃபிகேஷன். ப்ரிலிம்ஸில் ஆல்மோஸ்ட் முடிஞ்ச வரைக்கும் எல்லாத்தையுமே கவர் பண்ணிடலாம். 3 monthsக்கு மேலே ப்ரிலிம்ஸ்க்கு தேவைப்படாது டாபிக்ஸ் எல்லாத்தையும் கவர் பண்ணுறதுக்கு. அண்ட் தென் வந்து பார்த்திங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறமா உங்களுக்கு சப்போஸ் நான் வந்து எந்த ஐபிபிஎஸ் எக்ஸாமே நான் இதனால் வரைக்கும் அட்டன் பண்ணது இல்லை, ப்ரிலிம்ஸுக்கு வந்து எனக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் தேவை, எக்ஸ்ட்ரா ப்ரிப்ரேஷன் தேவை அப்படின்னு நினச்சிங்கன்னா ப்ரிலிம்ஸ் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணுங்கள். அப்படி இல்லை நான் வந்து மேனேஜ் பண்ணிடுவேன், ஐ எம் ஸ்ட்ராங் இன் ஆப்டி அண்ட் ரீசனிங்லாம் நான் ஸ்ட்ராங் தான் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நீங்கள் டாபிக்ஸ் கவர் பண்ணிவிட்டு டெய்லியும் ஒரு ப்ராக்டிஸ் கொஷின்ஸ் எடுத்து ஒரு செக்ஷனல் கொஷின் இன்றைக்கி வந்து நான் சிம்பிளிஃபிகேஷன் வந்து போட்டு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி சிம்பிளிஃபிகேஷன் சால்வ் பண்ணி பாருங்கள். ரீசனிங்கில் வந்து பிளட் ரிலேஷன் சால்வ் பண்ணி பாருங்கள். இங்கிலீஷில் வந்து பேராஜம்பிள் ஒரு 10 கொஷின் எடுத்து சால்வ் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி சால்வ் பண்ணி பார்த்துட்டு மெயின்ஸுக்கு ப்ரிப்பேர் பண்ணுங்கள். 3/4 ஆஃப் த மெயின்ஸ் வந்து நீங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கு முன்னாடியே முடிச்சிருங்க. முடிஞ்ச வரைக்கும் ஒரு நவம்பர் ஸ்டார்டிங் டு நவம்பர் 15க்குள்ளே வந்து மெயின்ஸ் சிலபஸையும் கவர் பண்ண பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ண வேணாம். நவம்பர் 15க்குள்ளே நீங்கள் டோட்டல் மெயின்ஸ் சிலபஸ் கவர் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ரிவைஸ் பண்ணுறதுக்கு நிறையா டைம் கிடைக்கும் உங்களுக்கு. அந்த நவம்பர் 15க்கு அப்புறமா கொஞ்சம் ப்ரிலிம்ஸ் கான்சன்ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சிடுங்க. பிகாஸ் டிசம்பர் எண்டில் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக ப்ரிலிம்ஸ் இருக்கும். ஸோ மார்க் டெஸ்ட், செக்ஷனல் மார்க் டெஸ்ட் போட்டு பாருங்கள். இங்கிலீஷ்க்கு ஒரு மார்க் டெஸ்ட்டு, ரீசனிங்க்கு ஒரு மார்க் டெஸ்ட், அந்த மாதிரி போடுங்க. அதுக்கப்புறம் வந்து ஃபுல் மார்க் டெஸ்ட் போட்டு பாருங்கள். இந்த மாதிரி மார்க் டெஸ்ட் போட்டுகிட்டே வாங்க. பேரலாக வந்து உங்களுக்கு எந்த சப்ஜெக்ட்ஸ் வந்து நீங்கள் படித்து முடிச்சிருக்கீங்களோ, படித்து முடிக்காத சப்ஜெக்ட்ஸை விட்டுருங்க. படித்த சப்ஜெக்ட்ஸ் அப்படியே ரிவைஸ் பண்ணிவிட்டு மெயின்ஸ்லேயும் வந்து டெஸ்ட் போட்டு பாருங்கள் அல்லது ரிவைஸ் பண்ணி பார்த்துட்டு வாங்க. ப்ரிலிம்ஸ் எக்ஸாம் முடிஞ்ச உடனே எக்ஸாம் ரிசல்ட்ஸுக்காக வெயிட் பண்ணாதீங்க. உடனே வந்து மெயின்ஸ் படிக்காத ஏதாவது உங்களுக்கு படிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த டாபிக்ஸ் கவர் பண்ணிவிட்டு ரிவிஷன் ஸ்டார்ட் பண்ணிடுங்க. நீங்கள் முடிச்சு வச்சுருந்தீங்கன்னா ரொம்ப வெல் அண்ட் குட், நீங்கள் ஈஸியாக ரிவிஷன் ஸ்டார்ட் பண்ணிடலாம். ரிவிஷன் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து இந்த கரண்ட் அஃபேர்ஸு, ஸ்கீம்ஸு, நபார்ட் நார்ம்ஸ் இதெல்லாம் படிக்கிறதுக்கு உங்களுக்கு நல்ல டைம் கிடைக்கும். ரிவைஸும் பண்ணிவிட்டு பேரலாக இதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் பார்த்துட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா அது வந்து மறக்காமல் இருக்கும். ஈஸியாக நீங்கள் ரிமெம்பர் பண்ண முடியும் எல்லாத்தையுமே. கண்டிப்பாக ஏன் சொல்கிறேன்னா முன்னாடியே மெயின்ஸ் சப்ஜெக்ட்ஸ் முடிச்சு வைங்கன்னு. உங்களுக்கு ஹார்ட்லி 20 days தான் வந்து கிடைக்கும். 20 to 25 days தான் கிடைக்கும் ப்ரிலிம்ஸ் எக்ஸாம் முடிச்சதுக்கப்புறமா மெயின்ஸ் எழுதுறதுக்கு. அதுவும் எக்ஸாம் ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 15 to 20 days தான் ஹார்ட்லி கிடைக்கும். அந்த 15 to 20 daysல நான் படிச்சுக்குவேன், நான் இப்போ ப்ரிலிம்ஸ் பார்த்தா போதும், ப்ரிலிம்ஸ் ப்ரிப்பேர் பண்ணால் போதும் அப்படின்னு சொல்லி நீங்கள் டைம் வேஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா மெயின்ஸுக்கு டைம் பத்தாது. ஏன்னா அந்தளவுக்கு அப்ளிகன்ஸ் வந்து நிறையா வந்துகிட்டே இருக்காங்க. ஸோ நீங்கள் அவங்கள காம்படிஷனாக பார்க்க வேணாம், பட் உங்களோட பெஸ்ட்டை கொடுக்கறதுக்காக நான் சொல்கிறேன். நீங்கள் முன்னாடியே ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. ப்ரிலிம்ஸ் எக்ஸாம் முடித்த உடனே ரிவைஸ் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. நிறையா நியூ டைப் ஆஃப் என்ன கொஷின்ஸ்லாம் ஃப்ரேம் பண்ணதெல்லாம் நீங்கள் சால்வ் பண்ண உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஐடியா கிடைக்கும். உங்களுக்கு நீங்கள் கான்ஃபிடென்ட்டாக போய் மெயின்ஸ் எழுதுவீங்க. தென் மெயின்ஸ் நல்லா பண்ணலாம். மெயின்ஸுக்கு அப்புறம் கண்டிப்பாக நீங்கள் வந்து இன்டர்வியூ குவாலிஃபை ஆவீங்க. கண்டிப்பாக உங்களால் கிராக் பண்ண முடியும். ஸோ வந்து லேக் ஆக விடாதீங்க. நீங்கள் என்ன உங்களோட ஷெட்யூல் என்ன போடுறீங்களோ, இன்றைக்கி நான் ரீசனிங்கில் இது பார்ப்பேன், இன்றைக்கி மெயின்ஸில் சாயில் சயின்ஸ் படிப்பேன் அப்படின்னா நீங்கள் அந்த சாயில் சயின்ஸில் என்ன பர்டிகுலர் டாபிக் படிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை படித்து முடியுங்க. நீங்கள் வந்து போஸ்ட்போன் பண்ணிகிட்டே இருக்காதீங்க ஒர்க்கை. அதே மாதிரி நோட்டிஃபிகேஷன் வரட்டும்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணாதீங்க. இப்போயே ப்ரிப்ரேஷன் ஸ்டார்ட் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் நம்ம ப்ரிலிம்ஸ் பார்த்துக்கலான்னு ப்ரிலிம்ஸ் பார்த்தீங்கன்னா மெயின்ஸ் ப்ரிப்பேர் பண்ண முடியாது. அப்புறம் மெயின்ஸ் ப்ரிப்பேர் பண்ண முடியாமல் போச்சுன்னா ஹார்ட்லி ஒரு 15 to 20 days டைமில் நீங்கள் வந்து ஹரிபரியில் வந்து ப்ரிப்பேர் பண்ணுற மாதிரி இருக்கும். ப்ரெஷர் பண்ணிக்காதீங்க, உங்களை டென்ஷன் எடுத்துக்காதீங்க. கொஞ்சம் ப்ரியராகவே நீங்கள் ப்ரிப்ரேஷன் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா தட் இஸ் வெல் அண்ட் குட். கண்டிப்பாக கிராக் பண்ண முடியும் ஈவன் இந்த ஃபஸ்ட் அட்டெம்ப்ட் இட் செல்ஃப். ஸோ ஏதாவது உங்களுக்கு டிப்ஸ் வேணும் அல்லது இந்த டாப்பிக்கில் எங்களுக்கு வந்து வீடியோ போடுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் கண்டிப்பாக போடுறதுக்கு ரெடியாக இருக்கேன். அதே மாதிரி என்னோட டெலிவரி ஆஃப் வீடியோவில் ஏதாவது உங்களுக்கு சஜஷன்ஸ் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக அதை மாற்றிக்கிறேன்.
Start preparing from now itself and all the very best. Thank you.